guys, welcome back to Prithi's vlog. இன்றைக்கி நம்ம ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். என்ன அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் வெட்ட வெளியாக இருக்குது. வெறும் புல் மரம் இது மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு இது நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன அப்படின்னா இப்ராஹிம் ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லிட்டு இங்கே புதுக்கோட்டையில் இருக்குது. ஸோ இங்கே நிறையா அனிமல்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க நம்ம போய் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே என்ட்ரன்ஸில் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா டாங்கி வச்சுருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா டாங்கியை பார்த்துட்டு இப்படியே இங்கிட்டே வந்தோம் அப்படின்னா ஃபுல்லாக கூண்டில் புறா வச்சு வளர்த்தாங்க. இந்த புறா பார்த்திங்கன்னா கால்லாம் ஃபெதர்ஸ் வளர்ந்துருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, எல்லா கலர்லேயுமே வச்சுருந்தாங்க. அடுத்தது இந்த புறா பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக நம்ம வீட்டிலலாம் வளர்ப்பாங்கள்ல அந்த மாதிரி புறா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்தால் இந்த புறா பார்த்திங்கன்னா கண்ணே சுத்தமாக தெரியலை, ஃபுல்லாகவே மறைச்சிருச்சு அந்த ஃபெதர்ஸ் எல்லாமே. ஸோ அதுவும் இந்த பக்கத்து இருந்துச்சு. அடுத்தது இந்த சைடு வந்தோம் அப்படின்னா இதுவும் நம்ம நார்மலாக வீட்டில் வளர்க்குறது தான் வச்சுருந்தாங்க. அடுத்தது இந்த சைடு வந்தோம் அப்படின்னா ஃபெதர்ஸோடு இருந்துச்சு, பீகாக் ஃபெதர்ஸ் மாதிரி இருந்துச்சு. இந்த புறாவும் பார்க்க அழகாக இருந்துச்சு. அடுத்தது இந்த சைடு ஃபுல்லாக அந்த ஃபெதர்ஸ் எல்லாம் அப்படியே நீட்டாக சூப்பராக அது அப்படியே விரிச்சிருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது ஃபுல்லாகவே புறா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த சைடு போய் பார்த்தோம் அப்படின்னா அதே புறாவே நிறைய கூட்டமாக வச்சுருந்தாங்க. ஸோ இதுவும் அதே மாதிரி கேட்டகரிஸில் தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபாரின் புறான்னாங்க. அந்த மாதிரி அந்த ஃபெதர்ஸ்லாம் காலில் வளர்ந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடு அப்படியே வந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா அங்கே ஒரு சின்னதாக ஃபூல் மாதிரி வச்சுருந்து அதில் கொஞ்சம் ஃபிஷ்ஷஸ்லாம் கொஞ்சம் வளர்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுவும் பார்க்க நல்லா இருந்துச்சு. ஆனால் தண்ணி தான் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு இது மாதிரி கட்டியிருந்தாங்க. சரி அது மேலே என்னென்னு ஏறி பார்க்கலான்ட்டு போனால் ஃபுல்லாக அங்கே ஆடெல்லாம் வச்சுருந்தாங்க. ஆடு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதோட வேஸ்டஸ்லாம் கீழே போய் அப்படியே உங்களுக்கு இதாகிற மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்குமே பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதில் ஒரு ஆடு மட்டும் பார்த்திங்க அப்படின்னா காது செம பெருசாக இருந்துச்சு. அந்த பிளாக் கலர் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி அவ்வளோதான்ட்டு சொல்லி டக்குன்னு இறங்கி பார்த்தா அது உங்களுக்கு ஃபுல் வியூ காமிக்கிறேன் பாருங்களேன், சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது அப்படியே இங்கிட்டு போனோம்னா இந்த வாத்துக்காக தனியாக ஒரு இது வச்சுருந்தாங்க. அப்புறம் குதிரை தான், இங்கே மேக்ஸிமம் குதிரை தான் நிறையா இருந்துச்சு. பார்த்திங்கன்னா அதுக்குன்னு தனியாக சாப்பாடெலாம் இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா பாம்பு. ஐயோ பாம்பான்னு பயந்தா அதை கையில் பிடிக்க சொல்கிறாங்க. கையில் பிடிங்கன்னா உடனே பிடிச்சிட்டாங்க. ஐயோ எனக்கு பயமாயிருச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா அவங்க அதை எடுத்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. எனக்கு பயமாக இருந்துச்சு, நான் ஓடிட்டேன் அந்த இடத்துலேருந்து. அடுத்தது பார்த்திங்கன்னா மலைப்பாம்புன்னு சொன்னாங்க. மலைப்பாம்போட குட்டி அப்படின்றாங்க. உடனே எங்கள் சித்தப்பாவும் அதை வாங்கி பிடிச்சிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. என் தம்பியா அதை விடவே இல்லை, அதை எடுத்து பிடிச்சி பார்த்துக்கிட்டு இருக்கான். அதை உத்து பார்க்குறான். அட போடா அதை கடிச்சிட போகுதுடா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை விட்டுட்டான். அடுத்தது பார்த்திங்கன்னா அணில், அப்புறம் முள்ளெலி வச்சுருந்தாங்க. அப்புறம் இதெல்லாம் சூப்பராக டிசைன் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கீரின்னு சொன்னாங்க, இது கடிக்கும்னாங்க. அதுக்கப்புறம் இது கரெக்டாக சொன்னாங்க. அப்புறம் இதெல்லாம் ஆடு தான். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு ரூம் மாதிரி பெருசாக பேரட்டுக்குன்னே வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே அந்த சைடு வந்தோம் அப்படின்னா நெல்லிக்காய் மரம் வச்சுருந்தாங்க. நெல்லிக்காய் மரத்தை பார்த்தா நம்ம விடுவோமா, அதில் ஒரு 4 காயை பறித்து எல்லாருக்கும் கொடுத்து நம்மளும் சாப்பிட்டுட்டு அந்த சைடு விட்டுட்டு சரி அவ்வளோதானான்ட்டு கிளம்புனா அந்த சைடு ஒரு குதிரையாக வச்சுருந்தாங்க. என்னடா இத்தனை குதிரை, அது அழகாக டிசைன் பண்ணி வச்சுருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. சரின்ட்டு அந்த குதிரையெல்லாம் ஒன்று க்ளோஸ்அப்பில் போய் பார்த்துட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே போனால் அது எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. சரி அதை விட என்ன அப்படின்னா குதிரைக்கும் எல்லாத்துக்கும் ஃபேன் போட்டு வளர்த்தாங்க. அதுதான் ஆச்சரியத்தை கிளப்புனுச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு கலர்லேயும் வச்சுருந்தாங்க, அதுவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் இந்த சைடு பார்த்தா ரேபிட் இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு ஒயிட் கலரில். அடுத்தது பேரட்குள்ளே 2 பெரிய பேரட் இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேரட் பேசுது. என்னது பேரட் பேசுதா? இந்த ஹாய் ஹாய். ஸோ இதை தான் பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் ஸ்மாலஸ்ட் மங்கி அப்படின்னாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல ஃபேன் போட்டு வச்சுருந்தாங்கன்னு பாருங்களேன். அடுத்தது அந்த சின்ன மங்கி கூட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு அப்படியே அந்த சைடு வந்தால் ஒரு ஹட்டு மாதிரி வச்சுருந்தாங்க, அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த சைடு பேரட்லாம் வச்சு வளர்த்துருந்தாங்கன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஃபுட்டு கொண்டு போனோடனே அது நம்ம மேலே உட்காந்துக்குது. அப்புறம் இந்த சைடு ஒரு சின்ன ஹார்ஸ் இருந்துச்சு, அது பார்த்திங்கன்னா ஹேர்லாம் சூப்பராக விட்டுருந்தாங்க. அப்புறம் கேமல் இருந்துச்சு, அதையும் பார்த்துட்டு அப்புறம் ஆஸ்ட்ரிச் இருந்துச்சு. அது தண்ணி கொடுக்குறத பார்த்திங்க அப்படின்னா நமக்கே பயமாக இருக்குது, அது கழுத்தும் அவ்வளோ நீளமாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைடு அவ்வளோதானான்னு பார்த்தா சின்ன பிள்ளைங்க விளையாடுற மாதிரி வச்சுருந்தாங்க. ஆனால் நம்ம சின்ன பிள்ளையிலேயே சரி பரவாயில்ல ஊஞ்சலையாச்சும் தள்ளி விட்டு பார்ப்போன்ட்டு ஊஞ்சலை தள்ளி விட்டுட்டு அப்படியே இந்த சைடு வந்தால் என் தம்பி சர்க்கஸில் போகணும் அப்படின்னு சொன்னால்
சரி சர்க்கஸில் போடான்னு சொல்லிட்டு அவனையும் போக சொல்லி அப்புறம் அதையும் வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் சரி நம்ம மட்டும் என்ன இப்படி இருக்கோமேன்னு சொல்லிட்டு நம்மளும் போயிட்டு ஊஞ்சல் ஆடலான்னு சொல்லிட்டு நானும் கொஞ்ச நேரம் அப்படியே ஊஞ்சல் ஆடிட்டு போயிட்டோங்க. அப்புறம் முள்ளெலியை பார்க்கலான்னு சொல்லிட்டு போனால் முள்ளெலியை கையில் பிடிக்கிறாங்க. என்னது முள்ளெலியை கையில் பிடிக்கணுமா, குத்துமா குத்தாதா அப்படின்னு கேட்டேங்க. குத்தும் அப்படின்னாங்க. நான் தொடவே இல்லை, எனக்கு பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு என் தம்பி வந்து இதை நான் கையில் பிடிச்சே ஆகணும்னா, ஏன்டா இதெல்லாம் பிடிக்கக்கூடாதுடா அப்படின்னா கேட்காம சரி நான் பிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு பிடிக்கணும்னா சரின்ட்டு அவன் கையில் கொடுத்து அவனை கொஞ்ச நேரம் அடக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறமாட்டி ஹார்ஸ் ரைடு அவனை போகணுன்னா சரின்னு சொல்லிட்டு போய்கிட்டு என்னம்மா வெயில் அப்படின்னு சொல்லிட்டு கோலி சோடா குடிக்கலான்னு சொல்லிட்டு கோலி சோடா ஒன்று வாங்கினா ஓப்பனே பண்ண முடியல. நானும் இந்த ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தா ஓப்பனே பண்ணல. கடைசியில் அதை ஓப்பன் பண்ணியாச்சு. அப்புறம் அதை நீட்டாக குடிச்சிட்டு நான் பாட்டுக்கு திரும்பி போகலான்னு சொல்லிட்டு போனால் ஒரு ரூம் மாதிரி இருந்துச்சு. ஏதோ ஓனரோடதுன்னு நாங்கள் சரின்னு சொல்லிவிட்டு அப்புறம் ஃபேமிலியாக எல்லோரும் ஹார்ஸ் ரைட் போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு இந்த ஜாலியாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா குதிரை செம்ம ஃபாஸ்ட்டாக போணுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு போய்கிட்டே இருந்தோம்னா பனை மரம் நிறையா இருந்துச்சு. அந்த பனை மரத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பனை மரத்தில் நிறைய தூக்கணாங்குருவி கூடு அழகாக இருந்துச்சு. அதிலே ஒன்றும் இல்லை, நிறையாவே இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.